ரம்யாஸ் கிச்சன். இன்றைக்கி நாம் சிக்கன் ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு. 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் சோம்பு, 6 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். 3 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 துண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தேவையான பொருட்கள். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு அது மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம சிக்கன் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விட்டுடுங்க. இப்போது நம்ம இதில் பாதி மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்துடும், அப்பயே வெந்துட்ட மாதிரி தனித்தனியாக வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி விடணும். அதை கொஞ்ச நேரம் பொறுமையாக ஃப்ரை பண்ணணும். ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி விடும். அந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். சிக்கன்லேருந்து தண்ணி விடும்ட்டு பாருங்கள், எப்படி தண்ணி எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இப்போது இந்த தண்ணியெல்லாம் மொத்தமாக சுண்டுற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் ஸ்மெல் வராமல் இருக்கும். ஒரு ஸ்டவ் பற்ற வச்சு இந்த ஸ்டவ் ஹீட் ஆன உடனே ஒரு 4 to 5 ஸ்பூன்ஸ் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இன்னொரு பக்கம் நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது நான் இன்னொரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கு. அது நல்லா அந்த தண்ணியெல்லாம் இறற வரைக்கும் அது தனியாக இன்னொரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்ம எண்ணெய் வச்சுருக்கேன். நம்ம சிக்கன் வறுக்க போட்டிருந்தோம் இல்லையா, அது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். தண்ணி சுத்தமாக இல்லாமல் எண்ணெய் நல்லா திரிஞ்சு பீஸ் எல்லாம் தனித்தனியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கரம் மசாலா சேர்த்துடலாம். மசாலாலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது பக்கத்துக்கு வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயத்தோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அது கூட நான் இப்போ ஒரு 3 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். நம்ம போட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. வதங்கிடுச்சு. நம்ம போட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. வதங்கிறதுக்கு மொத்த டிஷ்ஷுக்கும் தேவையான உப்பு நான் இப்போயே சேர்த்துட்றேன். கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுறேன் நான். உப்பு போட்டிங்கன்னா தக்காளியும் வெங்காயமும் ரொம்ப சீக்கிரமாக வதங்கிடும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க மசாலா தூள்லாம் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். மிளகாய் தூளும் சேர்த்துடலாம். இப்போவே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது இதில் இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லா இடத்துலையும் எல்லா சிக்கன் பீசஸ்லேயும் நல்லா மசாலா போட்டாகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை ஒரு 1/2 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். சிக்கன் உள்ளெல்லாம் அந்த மசாலா இறங்கணும் இல்லையா, அதனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ தான் மசாலா நல்லா இறங்கும், உள்ள வரைக்கும் பீஸ் ஃபுல்லாக இறங்கும். ஏறிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் நல்லா திரண்டு மேலே வந்துருச்சு பாருங்க.
வாசனை செம்மையாக தூக்குது. இந்த ரூம் ஃபுல்லாக வாசனையாக இருக்குது. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக இதில் பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நம்மளோட சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, யம்மியாக இருக்குல்ல. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.